சிறகடிக்க மாஸ்டர் ரசிகர்களுக்கு வணக்கம். நேற்று வந்த இந்த எபிசோட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி பேசணுன்னு தான் தோணுது. ஏன்னா இப்படிப்பட்ட பொய் சாமியார் சொல்கிறனால, இந்த மூட நம்பிக்கையால் இதெல்லாம் உண்மையை நம்பி எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக நாங்கள் வாழ்க்கைக்குள்ளே போகிறோம். விஜய் அம்மா இந்த அம்மாவை நம்பி மீனா மேலே இப்போ கோபமாக இருக்காங்க. மீனாவை வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லி அதுலேயே ஒரு குறியாக இருக்காங்க. இதெல்லாம் உண்மையாகவே நம்பணுமா நம்பக்கூடாது நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா நமக்கு நடக்கிறது தான் நடக்கும். அதுக்காக இவங்க வந்தனால தான் இது நடந்துச்சு, இருக்கனால தான் இது நடந்துச்சுன்ற ஒரு விஷயத்த யாருமே நம்பக்கூடாது. ஆனால் முத்து 2 அடி அடிக்கே இந்த கிளவியை அனுப்பி விட்ருக்கலாம் வீட்டை விட்டு. இந்த சீனை பார்க்குறதுக்கு எனக்கே அவ்வளோ கோபமாக வந்துச்சு. பாப்பா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி விஜயம்மா இப்படி தான் நம்பி முத்துவையும் வீட்டை விட்டு தள்ளி வச்சாங்க. அது மாதிரி என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். நீங்கள் தர அன்புக்கு நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வணக்கம்.